இந்த கோவில் நிறைய படத்துல வந்திருக்குங்க. இத பார்த்த உடனே உங்களுக்கு எந்த படம் ஞாபகம் வருதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. காந்தலூர் ட்ரிப் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது திருமூர்த்தி டேமுக்கு போயிருந்தோம். அப்படியே திருமூர்த்தி மலை கோவிலுக்கும் வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தா செம்மையா தண்ணி ஓடிட்டு இருக்கு. எக்ஸ்ட்ரா இன்னொரு ட்ரெஸ் இருக்கிற தைரியத்துல யோசிக்காம தண்ணியில இறங்கியாச்சுங்க. இங்க ஒரு ½ போல அந்த தண்ணியை விட்டு நாங்க வெளியே வரவே இல்லை. கடைசியா என்ன சொன்னா, இந்த ட்ரிப்லயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்பாட் இதுதான். அந்த அளவுக்கு நான் ஜாலியா இருந்தேங்க. நல்லா தண்ணியில ஆட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறமா போய் சாமியை பார்த்துட்டு வந்தோம். பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த 3 பேரும் சேர்ந்த ஒரு சிவன் கோவிலுங்க இது. இங்க நம்ம முருகருமே இருந்தாரு. ரிட்டர்ன் போகும்போது இந்த இடத்துல மரம் நல்லா கேப்பே இல்லாம நல்ல நிழல் கொடுத்துச்சு. இங்க மீன் சாப்பிட்றதுக்கு கடையுமே இருந்துச்சுங்க. கொஞ்சமா போட்டோஸ் எடுத்துட்டு காந்தலூர் சீரீஸை சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். டாடா.